கைஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு கெனல் கைஸ். அதாவது நிறைய டாக்ஸ் வச்சுருக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு, கிரேடன் ஹஸ்கி, லேப்ரடார் ரெட்ரீவர், கோல்டன் ரெட்ரீவர், இந்த மாதிரி நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நேட்டிவ் ப்ரீடும் இருக்குது. இதில் ஒருத்தனுக்கு ஒருத்தர் சண்டை போட்டிருக்காங்க மேல் டாக்ஸ். இவ்வளோ டாக்ஸ் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஒரு ஆல்ஃபா மேல் அப்படின்னு ஒரு டாக் இருக்க தான் செய்யும். ஆல்ஃபா மேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேங்குக்கே லீடர். அவன் தான் இந்த ஒயிட் கலரில் இருக்கான் பார்த்தீங்களா, முடி வச்சுட்டு, அவன் தான் இந்த கேங் லீடர். அந்த சண்டை போட்டிருக்க நாய் இவன் பக்கத்தில் வந்த உடனே அந்த சண்டை போட்டிருக்க நாய் பயந்து அப்படியே படுத்துக்குது. இவன் தன்னுடைய லீடர் அந்த பலத்தை வெளிப்படுத்துகிற விஷயமா அந்த டாகோட செஸ்ட்டில் தன்னுடைய காலை வச்சு இவனுடைய அந்த கெத்தை இவன் அந்த இடத்துல காட்டுறான். இவன் வந்த உடனே அங்கே இருக்க டாக்ஸ் எல்லாம் ஒன்று படுத்துக்குது, இல்லை எல்லா டாக்ஸும் வாலாட்டுது. அது எல்லாம் இவன் மேலே இருக்க மரியாதை. இவனுடைய பேர் தான் கிங் சார்லி. இந்த கெனலோட கேங் லீடர் அண்ட் ஹெட்டு எல்லாமே இவன் தான். மொத்தத்தில் நம்ம சார்லி அந்த இடத்துக்கு ஒரு பெரிய தலை தான். உங்களுக்கு டாக்ஸ் பிடிக்குன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.